பொதுவாக லேண்டை விட தண்ணியில் சவுண்ட் ரொம்ப ஸ்பீடாக ட்ராவல் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணியில் ட்ராவல் ஆகிற சவுண்டை ஹைட்ரோஃபோனுங்கிற கருவி வச்சு தான் ரெக்கார்ட் பண்ணுவாங்களாம். இந்த ஹைட்ரோஃபோன் தண்ணியில் இருக்கிற அக்வாஸ்டிக் சிக்னல்ஸை டிடெக்ட் பண்ணி சவுண்ட் வேவை கன்வெர்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுமா. இது ரெக்கார்ட் பண்ண சவுண்டை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? சவுண்ட் அட் மெரியானா ட்ரென்ச். கடல்லையே ரொம்ப ஆழமான பகுதின்னு சொல்லப்படுற மெரியானா ட்ரென்ச்சில் ரெக்கார்ட் ஆன சத்தம் தாங்க இது. Scratching of the sea at the bottom. Land scratch ஆனா கடமுடான சத்தம் வரும். இதே கடல்ல நடந்தா எப்படி சத்தம் வரும்? பெலுகா வேல். இந்த வேல் மனிதர்களை இமிடேட் பண்றதுக்காக இந்த மாதிரி சவுண்ட் போடுவாங்க. மனுஷங்க மேல அப்படி என்ன கோவமா இந்த வேலுக்கு. ஹம்பிங் சவுண்ட் ஆஃப் வேல். ஒரு மனுஷன் ஹம் பண்ணா எப்படி சவுண்ட் வரும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே ஒரு வேல் ஹம் பண்ணா பின்னிங் சவுண்ட் அட் நார்த் போல். கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.